வீட்டுக்குள்ளேயும் Through our online children church, glory. So let us pray. Pick up your hands, close your eyes, and pray with me. Zikero basalar bade handrilas kira handrilos kira handro orikas kira handrilis kira pandala gundala bachandalika uzi andri alakari handrilos kira pandal prabhu ganalo. Thank you, Jesus. We are praying for the children ministry. We are praying for our pastor, children's leaders. Ori handrilas kira handrilos kira every child in India. We are reaching it in the language that they speak through our online church. Glory. We are praying for the children ministry in the name of Jesus. अरे बोटा का बकरा टीका बुशा करा हंद्रे अलग करी हंद्रे उस केरा हंद्रे अलग का अरे बुश करे बोटा का बकरा टीका बुशा करा बनी हंद्रे अलग करी हंद्रे उस केरा हंद्रे और ये आस केरा हंद्रो उस केरा हंद्रे अलग करी हंद्रे उस केरा हंद्रे आस केरा हंद्रो वो जीकेरो बजाला अलग अरे बुश करे बोटा का बकरा टीका बुशा करा बा वो जीकेरो हंद्रे अलग उस केरा हंद्रे उस केरा हंद्रे आस केरा हंद्रो उस केरा हंद्रा और ये हंद्रे अलग के बियर प्रेइंग फॉर द चिल्ड्रन मिनिस्ट्री द रीचिंग आउट द चिल्ड्रंस यू नो ऑल आर वर्ल्ड विद द हेल्प ऑफ चिल्ड्रन मिनिस्ट्री जीकेरो बजाला अरे बुश करे हंद्रे not the language kira pandala pandala vaskira pandala vaskira handro or the handra alla kare handro vaskira pandala pandala bachandu lika we are praying for the children we are praying for the pastor leaders and the children in the world kira pandala pandala vaskira bodha handra vaskira handro or the handra alla kare handro vaskira handra alla kare handro vaskira pandala pandala bachandu lika ಬದಿ ತರಿ ಬಕುಂತರ ಭೂಷರೆ ಭೋಷಕರೆ ಬೊಟಕ ಬಗ್ರಟಿಗ ಭೂಷಕರ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಉಸ್ಕೆ ಬರೆ ಬೊಟಕ ಬಗ್ರಟಿಗ ಭೂಷಕರ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಲಸ್ಕಿರ ಹಂದ್ರ ಉಸ್ಕೆ ರಹಂದ್ರ ಬರೆ ಹಸ್ಕಿರ ಹಂದ್ರ ಲಸ್ಕಿರ ಪಂಡಲ ಗುಂಡಲ ಬಚ್ಚಂದಲ್ಲಿ ಕದಿ ತರಿ ಬಕುಂತರ ಭೂಷರೆ ಭೋಷಕರೆ ಬೊಟಕ ಬಗ್ರಟಿಗ ಭೂಷಕರ ಬರಿ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಉಸ್ಕೆ ಬರೆ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಲಸ್ಕಿರ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಲಸ್ಕೆ ಬರೆ ಹಸ್ಕಿರ ಹಂದ್ರ ಲಹ ಹ ಹ ಹ ಬರೆ ಭೋಷಕರ ಬೊಟಕ ಬಗ್ರಟಿಗ ಭೂಷಕರ ಬರಿ ಹಂದ್ರೆ ಅಲಕರಿ ಹಂದ್ರ ಉಸ್ಕೆ ಸೋ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಜೀಸಸ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು Thank you, Holy Ghost, thank you, Zikiru Basalar Barahandraska. We are praying in the name of Jesus. Amen. Thank you for praying with us. God bless you. Bye-bye. Hello, friends. எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு ஒரு அருமையான மொழியை கற்றுக்கொள்ள போறோம். இது சைகை மொழி. சைகை மொழியை கற்றுக்கொள்வதால் பல நன்மைகள் உண்டு என்று உங்களுக்கு தெரியுமா? சைகை மொழி உங்கள் மூளைக்கு நல்ல பயிற்சி தரும். அதனால் நீங்கள் படிப்பில் நல்ல கவனிக்கலாம், சிறப்பாகவும் சிந்திக்கலாம். இது உங்கள் புற பார்வையை அதிகரிக்கும், எதிர்வினை நேரம் குறையும், குழந்தைகளோடும் நீங்கள் பேசலாம், உங்கள் உடல் பாவனையின் திறமையை அதிகரிக்கும். வாவ், சரி வாங்க சைகை மொழி படிக்கலாம்.
நம்மோடு சேர்ந்து உங்கள் அம்மா அப்பாவும் படிக்கலாம். இன்றைக்கு சைகையில் ஒரு பாட்டை படிக்க போறோம். வாங்க தொடங்கலாம். இயேசு உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. சுவாமி இரட்சகர் இயேசு, மலைக்கு பின் உள்ள வாசனை போல இயேசு இயேசு சொர்க்கம் பூமியோ மறிவிக்குது. ராஜாவும் ராஜமும் வேலும் உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. ராஜாவும் ராஜ்யமும் வேலும் உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. இயேசு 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 உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. இயேசு மலைக்கு பின் உள்ள வாஸ்தை போல இயேசு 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 சொர்க்கம் பூமியோ பரிவிக்குது. ராஜாவும் ராஜமும் வேலும் உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. ராஜாவும் ராஜமும் வேலும் உங்க நாமத்தில் எல்லாம் ராஜாவும் ராஜமும் வேலும் உங்க நாமத்தில் எல்லாம் உண்டு. இப்பொழுது சிறுவர்களுக்கான ராப்சோடி நேரம். நாம் அநேக சிறந்த காரியங்களை படிக்கப் போகிறோம். திரும்பவும்மா உங்களை ராப்சோடி நேரத்துக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள். இன்றைய தலைப்பு ஒவ்வொரு நாளும் சந்தோஷம். 1 தெசலோனிக்கேயர் 5:16 இப்படி சொல்லப்பட்டிருக்கு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது தேவனின் விருப்பம். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்டு கவலைப்படாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியின் தொடக்க வசனம் அதை நமக்கு மிக அழகாக எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று கூறுகிறது. சில நேரம் மாத்திரமல்ல, எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒருவேளை நேற்று ஏதாவது துக்கமான விஷயம் நடந்திருக்கலாம், அதை பற்றி கவலையுடன் நினைத்துக் கொண்டே இருக்காதீர்கள். இன்று ஒரு அழகான புதிய நாள். இது தேவன் உங்களுக்காக கொடுத்த அன்பளிப்பு. அதனால் இன்று மற்றவர்களுக்கு தேவனின் அன்பையும் சந்தோஷத்தையும் பற்றி சொல்லி சிறந்த நாளாக செய்யுங்கள். இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் 4:4.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். இதை எனக்கு பின் சொல்லுங்கள், நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறேன். கர்த்தர் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவமா இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். மை ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. இப்போ இன்னும் ஜாலியா இருக்கலாம், வாங்க எங்களோட டான்ஸ் ஆடுங்க, சந்தோஷமாக இருக்கலாம். I'm standing tall right now, I'm holding on that I'll be great. Great is He in me, than He that is in the world. I'm a champion. I'm a champion. I fought the battle. Champion. I'm a champion. What's my name? I'm a champion. What's my name? I'm a champion. Champion. I'm a champion. What's my name? Praise the Lord. Alleluia. நீங்கள் எல்லோரும் நலமா? நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் சிறந்தவன் என்று சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுடன் இருக்கிறீர்கள், உங்கள் சகோதரர் சகோதரி, அவர்களுக்கு ஒரு ஐஃபை கொடுத்து வெல்கம், அல்லேலூயா, பிரைஸ் த லார்ட் என்று சொல்லுங்கள். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் நாம் ஒரு புதிய தலைப்பை தொடங்கினோம். அது உங்கள் வீட்டில் யார் என்பது. உங்கள் உடல் ஒரு வீடு, உங்கள் ஆவிதான் உண்மையான நீங்கள். பூமியில் செயல்பட நம் ஆவிக்கு ஒரு உடல் தேவை. அதனால்தான் தேவன் நமக்கு ஒரு உடலை கொடுத்தார். மேலும் நம் ஆவி உடலில் வாழ்கிறது. தேவன் நம் உடலை பாதுகாக்க அதிகாரம் அளித்தார். இன்றைய தலைப்பு, தேவன் உங்களில் வாழ்கிறார். அல்லேலூயா. ஆம், என்னுடன் சொல்லுங்கள், தேவன் என்னில் வாழ்கிறார். மீண்டும் சொல்லுங்கள், தேவன் என்னில் வாழ்கிறார். அல்லேலூயா.
ஆம், இயேசு பரலோகத்துக்கு ஏறி போனார் என்பதை பைபிளில் நாம் படிக்கிறோம். ஆனால் பரலோகத்துக்கு செல்வதற்கு முன்பு பிதாவிடம் நமக்கு ஒரு உதவியாளரை அனுப்பும்படி நான் கேட்கிறேன் என்று இயேசு கூறினார். அவர் நம்முடன் இருப்பார், அவர் எப்போதும் நம்முடன் இருப்பார். அந்த உதவியாளர் யார்? பரிசுத்த ஆவியானவர். இயேசு என் ஆண்டவர் என்று நாம் சொன்ன நாளில் பரிசுத்த ஆவியானவரை பெறுகிறோம். இப்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாழ்கிறார். அதனால் இயேசு என்ன சொன்னார் என்று உங்களுக்கு தெரியும். நான் ஒரு உதவியாளரை அனுப்பும்படி பிதாவிடம் கேட்பேன். அதனால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டது. இப்போது இயேசு நம்முடைய ஆண்டவர் என்று சொன்னபோது நாம் பரிசுத்த ஆவியை பெறுகிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாழ்கிறார். அவர் எப்பொழுதும் நம்முடன் இருப்பார். அவர் நம்மை ஒருபோதும் விட்டு விடுவதில்லை. அதனால்தான் எப்போதும் நீங்கள் தனியாக இருப்பது இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் உடலின் ஒவ்வொரு பாகத்திற்கும் உயிர் கொடுக்கிறார். ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவர் அதை சரி செய்கிறார். அவர் உங்கள் உடலை புதுப்பிக்க வேண்டும், புதிதாக செய்ய வேண்டும். அவர் அதை உங்களுக்கு புதிதாக மாற்றுவார். உங்கள் உடலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர் பிரச்சனையை சரி செய்வார். அதனால்தான் எப்போதும் நோய்க்கு இடமில்லை. பரிசுத்த ஆவியானவர் உங்களில் இருப்பதால் நீங்கள் ஒருபோதும் நோய்வாய்ப்பட முடியாது. அவர் ஜீவனை கொடுக்கிறார். நீங்கள் எப்போதும் தெய்வீக ஆரோக்கியத்துடன் இருக்க உங்கள் சரீரத்தின் ஒவ்வொரு பகுதியையும் பலப்படுத்துகிறார். நோயில்லை, பலவீனம் இல்லை, மகிமை. தேவனுக்கே ஸ்தோத்திரம். மேலும் பரிசுத்த ஆவியானவர் நம்முடன் இருப்பதால் இப்போது தேவன் பரிசுத்த ஆவியின் மூலம் நம்மில் வாழ்கிறார். பரிசுத்த ஆவியானவர் தேவனின் வல்லமை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேவன் பரிசுத்த ஆவியின் மூலம் நம்மில் வாழ்கிறார். தேவனின் வார்த்தை நம் சரீரமானது பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று கூறுகிறது. இப்போது தேவன் நம்மில் வாழ்கிறார். நாம் எங்கு சென்றாலும் தேவ பிரசன்னத்துடன் செல்கிறோம். தேவன் உங்களில் வாழ்கிறார். நீங்கள் எங்கு சென்றாலும் நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை சுமந்து செல்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்வது உங்கள் பொறுப்பு. நீங்கள் தெய்வீக ஆரோக்கியத்தில் நடப்பது மட்டுமல்லாமல் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்ல சுகத்தை உங்கள் கைகளை அவர்களின் மேல் வைப்பதன் மூலம் தரலாம். யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவர்கள் மீது உங்கள் கைகளை வைத்து இயேசுவின் நாமத்தில் ஜெபம் செய்யுங்கள். நோய் அவர்களை விட்டு வெளியேறும்படி கட்டளையிடுங்கள். அப்பொழுது நோய் நீங்கும், அவர்கள் சுகம் பெறுவார்கள். எனவே நீங்கள் ஆரோக்கியமாக நடப்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை வழங்க முடியும். ஏனென்றால் தேவன் உங்களில் இருக்கிறார். நீங்கள் எல்லா இடங்களிலும் அவருடைய பிரசன்னத்தை ஏந்தி செல்கிறீர்கள். நாம் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று பாருங்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் என்று நினைக்காதீர்கள். இல்லை, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. தேவன் உங்களில் வாழ்கிறார். நீங்கள் எப்பொழுதும் தனியாக இல்லை. அவர் எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறார். தேவனுக்கே ஸ்தோத்திரம். இதை அறிவதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆம், தேவன் உங்களில் வாழ்கிறார். எனவே தேவன் உங்களில் இருக்கிறார், நீங்கள் தனியாக இல்லை என்னும் உணர்வுடன் இருங்கள். அவர் பரிசுத்த ஆவியின் மூலம் உங்களில் வாழ்கிறார். நான் முன்பு சொன்னது போல யாராவது நோய்வாய்ப்பட்டிருப்பதை நீங்கள் கண்டால் உங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்து இயேசுவின் நாமத்தில் நோய் அவர்களை விட்டு நீங்கும்படி கட்டளையிடுங்கள். அப்பொழுது நோய் அவர்களை விட்டு வெளியேறும். உங்கள் சாட்சிகளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். உங்கள் சாட்சிகளை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டிருப்பதை கண்டால் அவர்களிடத்தில் சென்று நான் உங்களுக்காக ஜெபிக்கவா என்று கேட்டு அவர்களுக்காக ஜெபியுங்கள். நோய் நீங்கும் என்று நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். அவர்கள் சாட்சி அளிப்பார்கள். அவர்கள் தேவனை ஸ்தோத்தரிப்பார்கள். எனவே இது நாங்கள் தொடங்கிய புதிய திட்டம். பல திட்டங்கள் வருகிறது. எனவே இன்னும் பல புதிய திட்டங்கள் வருகின்றன. கற்றுக்கொள்ள நிறைய இருக்கிறது. எனவே வரும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எங்களுடன் சேர்ந்து உறுதிப்படுத்தி கொள்ளுங்கள். அதுவரை விடைபெறுகிறோம். நாம் மீண்டும் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். பாய் பாய். இன்றைக்கு அநேக சிறந்த விஷயங்களை
கற்றுக்கொண்டோம். இப்போ அறிக்கை சொல்லும் நேரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது விசுவாச அறிக்கை நேரம். உங்கள் பரிசுத்த கரங்களை ஏற்றி என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள், நான் உண்மையுள்ளவள், எனவே தேவன் என்னை நம்புகிறார். தேவனின் வார்த்தைக்கும் அவளுடைய கர்த்தத்துவத்திற்கும் நான் என்னை கீழ்ப்படுத்துகிறேன். நான் பிறரை ரட்சிப்புக்கு நேராய் நடத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியை முதல் முறையாக பார்க்கிறீர்களானால் மற்றும் இயேசுவை உங்கள் தேவனாக அறிக்கை செய்யவில்லை என்றால் இதுதான் உங்கள் நேரம். இந்த ஜெபத்தை என்னுடன் சேர்ந்து சொல்லி இயேசுவை உங்கள் தேவனாகவும் நண்பராகவும் ஏற்று தேவனின் மகா பெரிய குடும்பத்தில் சேர்ந்து கொள்ளலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் கைகளை உயர்த்தி சொல்லுங்கள். இதை சொல்வது மிகவும் முக்கியம். தேவனே, நான் என் முழு இருதயத்துடன் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். ஜீவனுடைய தேவனின் மகன் எனக்காக இறந்தார் என்று நம்புகிறேன். தேவன் அவரை உயிர்ப்பித்தார். அவர் இன்று உயிருடன் இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு என் வாழ்க்கையின் தேவன் என்று என் வாயினால் அறிக்கை செய்கிறேன். இன்றையிலிருந்து அவராலும் அவரிலும் எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. நான் மறுபடியும் பிறந்து விட்டேன். பிதாவே, என் ஆத்துமாவை காப்பாற்றியதற்காக நன்றி. நான் தேவனின் பிள்ளை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. எங்களுடன் இந்த ஜெபத்தை கூறினீர்களானால் உங்களுக்கு வாழ்த்துகள். நீங்கள் தேவனின் சிறந்த குடும்பத்தில் ஒருத்தர். இந்த ஜெபத்தை சொன்ன ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்க போகிறேன். இப்பொழுது தங்கள் இருதயத்தை கிறிஸ்துவுக்கு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நன்றி அப்பா பிதாவே. அவர்கள் திவ்ய பாதுகாப்பில் இருக்கிறார்கள். சாத்தானுக்கு அவர்கள் மேல் வல்லமை இல்லை. ஹல்லேலூயா. இயேசு அவர்களின் தேவன். அவர்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதமும் வாய்க்காது. பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையால் அவர்களை வார்த்தையுடன் ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள். நன்றி பிதாவே. அவர்கள் சமாதானத்திலும் சந்தோஷத்திலும் நடக்கிறார்கள். நன்றி தேவனே. இயேசுவின் மகிமையான நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது காணிக்கைகள் தரும் நேரம். நீங்கள் ஆன்லைனில் உங்கள் வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கீர்களானால் காணிக்கை தரும் விதங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். உங்கள் அம்மா அப்பாவின் உதவியுடன் பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு சபையிலிருந்து இதை பார்த்தால் அங்கேயே காணிக்கை தரலாம். நாம் இப்போது உங்கள் காணிக்கைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம். பிதாவே, காணிக்கைகள் கொடுப்பதற்கு நீங்கள் தந்த கிருபைக்கும் சந்தர்ப்பத்துக்கும் நன்றி. இந்த காணிக்கை உங்களால் பரிசுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு கிடைத்தது போல நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நாங்கள் அதிகமான அறுவடை பெறுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நல்லவைகளின் குறைபாடே இல்லை. நாம் ஆசீர்வாதங்களை வரவழைக்கிறோம். பெருக்களின் கொள்கை எங்கள் வாழ்க்கையில் நடைபெறுகிறது. நன்றி பிதாவே, நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். நன்றி. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பலவீனம் அல்லது ஏதாவது நோய் இருந்தால் இப்போது உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம். உங்களில் எங்கே அசௌகரியம் இருந்தாலும் அந்த இடத்தில் உங்கள் கைகளை வைத்து தேவனின் குணமாக்கும் வல்லமை நீங்கள் இருக்கும் இடத்தில் இருக்கிறது என்று நம்புங்கள். நாம் சேர்ந்து ஜெபம் செய்யலாம். நிஹாரே மோஹோ ஷிகிரே மஹாரமோ ஹூரிஹே மஹாரோ ஈஹாரே மோஹோ ஷிஹிரிகிரே மஹா. பபிதாவே, ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் எல்லா பலவீனம், எல்லா வலி, எல்லா நோயை அப்புறப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருடைய உடல் உறுப்புகளும் சரியாக வேலை செய்ய கட்டளையிடுகிறேன்.
எலும்புகள் பெலம் பெற இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அவர் பாதத்தில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் உங்கள் வாழ்க்கை அவர்களில் உள்ளது. பிதாவே ஹாலலூயா ரிக்கிரே மகா, உங்கள் வல்லமை அவர்களில் வேலை செய்கிறது. ஆரக்குர மகா ஷிஹோரோ கொரே மகா ரகர மகா இனிஹிரிக்கிரே மோஹோரோ கொரே. ஆமாம் பிதாவே, நன்றி. நாங்கள் ஜெபிக்கும் போது இயேசுவின் நாமத்தில் உடல் நலத்தை மீண்டும் பெறுகிறீர்கள். ஒவ்வொருவரும் குணப்படுத்தப்படுகிறீர்கள். ஒரு நோய் கூட அவர்களின் உடம்பில் நிலைத்திருக்காது. அவர்களின் சரீரம் பரிசுத்த ஆவியானவரின் ஆலயம். ஹல்லேலூயா ரகர மகா ஷிகே. திவ்ய ஆரோக்கியம் அவர்களுடையது. நன்றி பிதாவே, நன்றி பிதாவே. ஆமாம், திவ்ய ஆரோக்கியம் அவர்களுடையது. இயேசுவின் மகத்துவமான நாமத்தில் உடல் நலத்தை மீண்டும் பெறுகிறீர்கள். உடல் நலம் பெறுகிறீர்கள், இயேசுவின் நாமத்தில் பெறுகிறீர்கள். நன்றி, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இயேசுவின் மகத்துவமான நாமத்தில். ஆமேன், ஆமேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்கள் எங்களுடன் ஜெபம் செய்தால் நீங்கள் கண்டிப்பாக குணம் பெற்றிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். தேவன் உங்களுக்கு என்ன செய்தார் என்ற தகவலை எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. வாவ் வாவ் வாவ், மிகவும் சந்தோஷமாக இருந்தோம் இல்லையா? ஆடி பாடினோம், பரம சத்தியத்தில் பரவசத்தை வாசித்தோம், அறிக்கை செய்தோம், எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தாங்க. இந்த செய்தியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஓகே, இப்போ ஜெபம் செய்யலாம். எங்கிருந்தாலும் எந்திரிச்சு நில்லுங்கள். கண்களை மூடி கைகளை உயர்த்தி ஜெபம் செய்வோம். ரிகர மகா ஷிஹோ ரிகிரே நேஹே ஊரிக்கிர பஹா ரகரோ மோஹோ நிஹிரிக்கே ஈகிரே டிடி பிஹி ஷி மஹா ரகர நஹரோஹோ. நன்றி பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபம் செய்கிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் ஆசீர்வாதமாகவும் இருப்பீர்கள். உங்கள் முழு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமாம், நன்றி பிதாவே. சகலமும் உங்களின் நன்மைக்காக ஏதுவாக நடக்கிறது. உங்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதமும் நுழைக்காதே போகும். உங்களின் வாழ்க்கையில் எந்த நல்லதும் குறையாது. நன்றி பிதாவே, நன்றி தேவனே, நன்றி, நன்றி. உங்கள் சந்தோஷம் சமாதானத்திற்கும் நன்றி தேவனே. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதத்தை கூறுவோம். தேவ பிதாவின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம் அனைவருடன் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக. ஆமேன். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். நன்றி. நாம் மீண்டும் சந்திக்கும் வரை பை பை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு தெரியும், ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. இன்னும் ஜாலியா இருக்க இதை உங்க ஃப்ரெண்ட்ஸோட கூட திரும்ப பண்ணலாம். பை பை. Subscribe to our channel, hit the bell icon, like, comment and share. Thank you and God bless you.